Hi, hello friends. Welcome to my channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா 2 minutes noodles. அப்படி என்னடா இருக்கு 2 minutes noodles? இதை எல்லாரும் செஞ்சு போறதுனா இதுல என்ன பெரிய விஷயம் அப்படினு கேப்பீங்க. இது எதுக்காக எடுத்துறேன்னு பாத்தீங்கன்னா காலையில விஷயம் லைட்டா பசிக்க ஆரம்பிச்சு சரி நம்ம போயிட்டு நமக்கு ஈஸியா செய்ய வந்து பாத்தீங்கன்னா நூடுல்ஸ் தான் சரி அதையும் வாங்கி செஞ்சு சாப்பிடலாமே அப்படினு தோணுச்சு. சரி இதையே ஒரு வீடியோவே எடுத்து போடக்கூடாது அப்படின்னு நினச்சேன். ஆனால் இது பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் நிறைய பேர் வந்து டிஃப்ரெண்ட்டாக வேறு வெரைட்டிஸ் எல்லாம் செஞ்சு பார்த்துருப்பீங்க. ஆனால் 2 நிமிஷத்தில் செஞ்சு யாராவது பார்த்துருக்கீங்களா? பார்த்துன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் யாராவது செஞ்சுருந்தீங்கனாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த நூடுல்ஸ் வந்து நம்ம 2 நிமிஷத்தில் சமைக்க போகிறோம். இந்த நூடுல்ஸ் எது கொண்டு வந்தாங்க பார்த்தீங்கன்னா இந்த நம்ம அம்மாக்கெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வேலைக்கு போகிறதுக்காக லேட் ஆகிரும். அதாவது லேட்டாக தான் எந்திரிப்பாங்க, அதனால் சமைக்க முடியாமல் போயிடும். அந்த டைமில் வந்து இந்த நூடுல்ஸ் செய்யறது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்கும். நைட்டு அதேமாதிரி லேட் ஆகிடுச்சுன்னா வந்து நூடுல்ஸ் செஞ்சு செய்வாங்க. ஃபாரின்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் லேட் ஆகிடுச்சுன்னா அவங்க வந்து ஒரு பிரெட்டை சாப்பிட்டு போயிடுவாங்க. நம்மளோட கலாச்சாரத்துக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு இந்த நூடுல்ஸ் வந்து ஃபாரின்காரன் எப்படியோ நம்ம இந்தியாவுக்குள்ள கொண்டு வந்து வச்சு விட்டு போயிட்டான்னு சொல்லலாம். ஆனால் அது வந்து இது வரைக்கும் யாருமே 2 நிமிஷத்தில் சமைச்சதெல்லாம் அதை நம்ம இன்றைக்கி 2 நிமிஷத்தில் சமைச்சு அது எப்படி இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிவிடுங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றின இன்னொரு வீடியோ நான் போடலாம்னு இருக்கேன். அதாவது இந்த நூடுல்ஸை பற்றின இந்த ஃபுல் டீட்டெயிலான ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். இந்த வீடியோ எவ்வளோ ரீச் ஆகுதோ அதை பொறுத்து தான் அந்த வீடியோ. முடிஞ்ச அளவுக்கு ஒரு 500 லைக்ஸாவது எனக்கு போட்டு தள்ளி விட்டுருங்க. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்க மேகி 2 minutes நூடுல்ஸை வந்து இப்போது இதில் போட போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம கேஸை ஆன் பண்ணணும். ஆன் பண்ணும்போது லைட்டாக ஒரு ஸ்லோ மோஷன் ஷார்ட்ஸ் எடுப்போமே சொல்லிட்டு எடுத்தோம். எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இந்த நூடுல்ஸை வந்து 2 நிமிஷத்தில் செய்ய போகிறோம் தான் சொல்லியிருக்கோம். அதனால் நம்ம டைமரை வந்து கண்டிப்பாக ஆன் பண்ணி தான் ஆகணும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம டைமரை வந்து கரெக்டாக ஆன் பண்ணிக்கலாம். டைமரை ஆன் பண்ணி விட்டதுக்கப்புறம் பாத்திரத்தில் தண்ணி எடுத்து நம்ம ஊற்றும் போது ஸ்லோ மோஷன் ஷாட்ஸ் எப்படிங்க வேறு லெவலில் இருக்குங்களா? இது சும்மா லைட்டாக ட்ரை பண்ணுவோமே சொல்லி ட்ரை பண்ணோம். இதுவும் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்கன்னா அந்த நூடுல்ஸை வந்து நம்ம இந்த தண்ணியில் போட போகிறோம். எல்லோரும் பார்த்திங்கன்னா தண்ணி சூடானதுக்கப்புறம் தான் போடுவாங்க. நம்ம 2 நிமிஷத்தில் நூடுல்ஸை ரெடி பண்ணுற ஒரே காரணத்தினால என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அது சூடாகிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து அதில் நூடுல்ஸை போடுறோம். நூடுல்ஸ் எல்லாம் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே வந்து சின்ன ஒரு பாக்கெட்டில் சில்வர் கலர் பாக்கெட்டில் பார்த்திங்கன்னா அவங்க வந்து இந்த நூடுல்ஸ்க்கான அந்த மசாலாஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. அந்த மசால்ஸை எடுத்து லைட்டாக அப்படியே மேலே தூவி விட்ருவோம். எப்பயுமே நான் பார்த்திங்கன்னா இந்த நூடுல்ஸ் செய்யும்போது பார்த்திங்கன்னா இந்த கடுகு அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த கருவேப்பிலை அது போக எக்ஸ்ட்ரா இந்த ஆனியன்லாம் போட்டு செய்வோம். நம்ம 2 நிமிஷத்தில் செய்கிறனால அதெல்லாம் போட்டோம்னா வேகமான எனக்கு தெரியல. அதனால நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் அதெல்லாம் ஸ்கிப் பண்ணி வச்சு எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காக பார்த்துக்கிட்டு நம்ம ஒரு முட்டையை போய் வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த முட்டையும் உடச்சி இதில் ஊற்றிட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டை ஃபைனலாக பார்ப்போம். என்ன முட்டையை உடச்சி ஊற்றும் போது ஒரு அழகான ஸ்லோ மோஷன் ஷாட்ஸ் எடுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் அந்த முட்டை உடஞ்சி என் கையிலேயே கொட்டுங்கிறத எதிர்பார்க்கவே இல்லை. இது ஒரு பெரிய பங்கன்னே சொல்லலாம். எக்ஸ்ட்ரா நம்ம காரத்துக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம சில்லி மசாலாவையும் ஆட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் வாங்கினோம். ஏன்னா பார்த்திங்கன்னா இதில் காரம் வந்து எனக்கு அந்தளவுக்கு இருக்கவே இருக்காது. எப்பயுமே அப்படி தாங்க. நான் எப்போ இந்த நூடுல்ஸ் வாங்கினாலும் சரி மேகி வாங்கினாலும் சரி எக்ஸ்ட்ரா இந்த நூடுல்ஸுக்காக நம்ம வந்து இந்த சில்லி பவுடர் வந்து ஆட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா எங்கள் வீட்டில் இந்த கறி மசாலா சிக்கன் 65 மசாலாஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா அதுவும் கொஞ்சம் ஆட் பண்ணுவோம். அது பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு டேஸ்ட்டையும் தரும். நம்ம வந்து எங்கள் வீட்டில் ஏதோ சக்தி மசாலா ஃபேன் நினைக்கிறேன். எங்கள் அம்மா நிறையவே சக்தி மசாலா பாக்கெட்லாம் வாங்கி ஒரு டப்பாவில் போட்டு நிறையா வச்சுருந்தாங்க. அதுலேருந்து தான் இந்த கறி மசாலாவை சுட்டு அதை போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதோட கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு வேறு லெவலுங்களா. அப்படி பார்க்குறக்கு நீங்கள் அதில் கொடுத்துருக்க மசாலா போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கான ஒரு கலர் வரவே வராது. இதை நீங்கள் எக்ஸ்ட்ரா இந்த மசாலாஸ் ஆட் பண்ணதுக்கப்புறம் இந்த அளவுக்கு இருக்கும். நம்ம பார்த்திங்கன்னா நினச்ச மாதிரி 2 நிமிஷத்தில் பார்க்கலான்னு பார்த்தோம். ஆனால் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷம் ஆகிடுச்சு. ரொம்பவுமே லேட் ஆகிடுச்சு தான் சொல்லணும். ஸ்லோ மோஷன் ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டு பார்க்காம விட்டுட்டோம். இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது ஏதோ ஓரளவுக்கு ஒரு ஆவரேஜாக தான் இருந்ததுன்னு சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒன்றும் அந்தளவுக்கு ரொம்ப பெருசாவெல்லாம் இல்லை. ஆனால் என்ன, நாக்கு தான் சூடு வச்சுக்கிச்சு, அவ்வளோ சூடாக இருக்குது. இன்னும் மசாலாஸ் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு உள்ளுக்குள்ளே ஆட் ஆகலைன்னு தான் சொல்லணும். நம்ம 2 நிமிஷத்தில் சமைச்சு எடுத்தனால ஓகேவா இருக்குது. நம்ம இப்போ பார்த்திங்கன்னா ஒரு வழியாக செஞ்ச நூடுல்ஸை சாப்பிட்டு வந்துச்சு. நூடுல்ஸ் சாப்பிட்டோம் 2 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா சமைக்கணும்னு நினச்சிட்டு சமைச்சோம். ஆனால் பார்த்திங்கன்னா இந்த ஸ்லோ மோஷனு ஹைப்பர் ஆக்ஷன் உள்ளே போட்டு நம்ம டைமிங் பார்க்காம விட்டோம். கிட்டத்தட்ட 3 நிமிஷம் ஆகிடுச்சு. ஆனால் 3 நிமிஷத்தில் என்ன ஒரு பிரச்சனைன்னு பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு அந்த மசாலாஸோட அந்த கிரேவிஸ்லாம் இருக்குது பார்த்திங்கன்னா. மசாலாஸில் எதுவுமே அந்த நூடுல்ஸோட இசையில் உள்ளுக்குள்ளே போகவே இல்லைன்னு சாப்பிட்டோம். ஓகேவாக இருந்தது, ரொம்ப கேவலம்லாம் சொல்ல. ஒருவேளை முட்டையில் நம்ம ஆட் பண்ணோம் பார்த்திங்களா, அதனால அந்த 2 நிமிஷம் பத்தாமல் போச்சா இல்லைன்னு எனக்கு தெரியல. ஓரளவுக்கு இருந்தது, ஆனால் ரொம்ப டேஸ்ட்லாம் இல்லை. ஏதோ தண்ணியில் நம்ம இந்த மோராஸில் ஆட் பண்ணி சாப்பிட்ட மாதிரி தான் அந்த ஃபீல் இருந்தது. ரொம்ப டேஸ்ட்டாகலாம் இல்லை. அப்புறம் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா நம்ம இந்த மசாலாஸில் ஆட் பண்ணோம் பார்த்திங்கன்னா, அதனால கொஞ்சம் ஏதோ டேஸ்ட்டாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேவாக தான் இருந்தது. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நினைக்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொன்று சொல்ல வந்துட்டேன், நான் இன்ட்ரோ ஒன்று கொடுத்துருந்தேன் பார்த்தீங்களா. இன்ட்ரோ இப்போ தான் ப்ளே பண்ணி பார்த்தா அதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நாய்ஸ் இருந்துருக்கு. ஏன்னா பக்கத்து வீட்டில் டிவி ஓடிட்டு நம்ம போய் பக்கத்து வீட்டில் நான் வீடியோ எடுக்கிறேங்க, டிவி ஆஃப் பண்ணி அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. அதனால் கொஞ்சம் நாய்ஸ் இருக்கும். சாரி ஃப்ரெண்ட்ஸ், மன்னிச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு எப்படியோ சகிச்சுக்கிட்டு பார்த்துக்கோங்க. நம்மளோட வீடியோ குவாலிட்டி கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ண பார்க்குறேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் சப்போஸ் 2 மினிட்ஸில் நூடுல்ஸ் அமைச்சிருந்தீங்க, அதுவும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். டாடா, பை பாய்.